இன்றைக்கி என்னோட பையன் லஞ்ச் பாக்ஸுக்கு பொட்டேட்டோ ரைஸ் தாங்க பண்ணி கொடுத்துருந்தேன். என்னோட மெத்தடில் நான் எப்படி ஈஸியாக பண்ணுறேன் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ரைஸ் உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்து ஊற போட்டுக்கோங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதெல்லாமே போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக ஒரு பாதி அளவுக்கு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2 கறிவேப்பிலை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன். அது நல்லா கொஞ்சம் வெந்து வரவுமே கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறமா மஞ்சத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா பவுடர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி முட்டை கூடவே ஆட் பண்ணியிருக்கிறேன். முட்டையை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ரைஸை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு நெய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே போட்டு அவனுக்கு ஒரு கிளறி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பையனும் ஸ்கூலுக்கு கிளம்பினதுக்கு அப்புறமா ஒரு பார்சல் வந்துச்சு, அதான் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தான் வந்துருச்சு. அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதை வந்து நான் சிம்னியில் ஒட்டுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். சூப்பராகவே இருந்து உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.